ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காஃப்க்கு நம்ம என்ன அக்யூப்ரெஷர் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். காஃப், இருமல் அப்படிங்கிறது பல வகைகள் உள்ளது. சளியோடு இருக்குது, வறட்டு இருமல் இப்படிலாம். ஆனால் எந்த மாதிரி இருமலாக இருந்தாலும் இந்த அக்யூப்ரெஷர் முறையை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை எப்போ நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு காஃப் இருந்துகிட்ருக்கும் பொழுது பயன்படுத்திக்கலாம். இது தொடர்ந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதற்கு நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அக்யூப்புள்ளி LU7. இது கையோடைய மணிக்கட்டு பகுதி, ரிஸ்ட் ஏரியாவில் இருக்கிற புள்ளி. இந்த புள்ளியானது இப்போ படத்தில் நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அதில் இருந்து நீங்கள் லொக்கேஷன் புரிஞ்சுக்கலாம். இதில் நம்ம எப்படி அக்யூப்ரெஷர் பண்ணணும்னா, ஒரு 2 minutes, அதாவது வலது கை கட்டை விரலை கொண்டு இடது கையோட LU7க்கும், இடது கை கட்டை விரலை கொண்டு வலது கையோட LU7க்கும் 2 minutes இப்படி ஒரு 3 times நம்ம ரிப்பீட் பண்ணலாம். அப்போ நமக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னால் 12 minutes ஆகும் டோட்டலாக. இந்த 12 minutes ஆகும்பொழுது பார்த்திங்கன்னா, அதற்குள்ளே நமக்கு பர்சிஸ்டன்ட் காஃப் இருந்ததுன்னா அந்த காஃப் கண்ட்ரோல் ஆகிட்டுருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.